ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கொடைக்கானலில் இருக்க ஃபேமஸான குணா கேவ் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் பயங்கரமாக வைரவலான குணா கேவ்ஸ் பக்கத்தில் இருக்கும். பயங்கரமான வைப் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாருமே சுபாஷ் எங்கடா இருக்குது அப்படின்னு சத்தம் போட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தோட இம்பேக்ட் வந்து இங்கே இருக்குது. குணா கேவ் இருந்த இடம் வந்து ரொம்பவே லைவ்லியாக, ரொம்ப வந்து ஒரு சின்ன மலையோடு நாங்கள் போனோம். பயங்கர கூட்டம், ஆனால் பயங்கர வைப்ஸு, பயங்கர சத்தம் அப்படின்னு சொல்லி செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கொடைக்கானல் ட்ரிப்லேயே ரொம்ப என்ஜாய் பண்ண லொக்கேஷன் அப்படின்னா இதை தான் சொல்லலாம். காரணம் நிறைய விஷயங்கள் இருந்தாலும், இந்த லொக்கேஷனோட ஆம்பியன்ஸாக இருந்தாலும், ஒரு குரங்கோட ஷேட்டை தான் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு குரங்கு ஒருத்தவங்களோட ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு மரத்தில் போயிடுச்சு. அது அப்புறம் பர்ஸை கீழே போடாமல் பயங்கரமாக அதுக்காக மக்கள் எல்லாம் அதையே பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்த்து ஒரே சத்தம் சேட்டை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இருந்து கடைசியில் ஒருத்தங்க கல்லை எரிஞ்சு, எங்கள் டீமில் ஒருத்தர் கல்லை எரிஞ்சு அதுக்கப்புறம் அது பர்ஸ் அப்படி கீழே போட்டுருச்சு. அப்புறம் சரி தனியாக போகிறத விட ஒரு பெரிய ஃபேமிலியாக ஒரு பஸ் பிடிச்சி போகிறதுனால இது ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாக இருந்ததுனால நிஜமாகவே செம்ம வைபாக இருந்துச்சு. பஸ் சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க லொக்கேஷன் வந்து சில்வர் ஃபால்ஸ், வெள்ளி அருவி. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. காலையில் முதல்ல இந்த இடத்துல தான் இறங்குறோம். அப்படியே செமையாக அப்படி சில் அப்படின்னு அப்படி அதெல்லாம் ஃபீல் பண்ணிவிட்டு நம்ம சென்னை அந்த மாதிரி நம்ம ஒரு கன்னியாகுமரி இந்த மாதிரி எங்கே இருந்து போனாலுமே கொடைக்கானலோட கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ப்ளஸ் அந்த இடமும் பார்க்குறதுக்கு அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி பச்சை பசேல்னு எந்த பக்கம் திரும்பினாலும் பார்க்க செமையாக இருக்குதுல்ல. சூப்பராக அந்த லொக்கேஷனெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே நிறைய பஜ்ஜி போண்டா எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் இந்த கொடைக்கானலோட பின் பாயிண்ட் டிரைவில் வந்து வாந்தி வருமோங்கிற பயத்தினால நாங்கள் எதையுமே சாப்பிடல. பட் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் ரொம்ப ஃபேமஸான சூசைட் பாயிண்ட் போகலாம் அப்படின்னு நினச்சோம். நிறைய ட்ராவலர்ஸ் இது மாதிரி ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது மே மந்த் அப்படிங்கிறதுனால. அங்கங்கே கார்ன் என்ன கிடைக்குதோ ஐஸ்கிரீம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சூசைட் பாயிண்ட்டுக்கு உள்ளே நம்ம போயிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கலராக சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. பார்த்தீங்களா 150 தான். நெக்ஸ்ட் டைம் ட்ரிப் போகும்போது பேசாமல் நம்ம சூட் கேஸில் ட்ரெஸ்ஸஸ் வந்து கம்மியாக எடுத்துகிட்டு போய் அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கேயும் வாங்குகிறோம், நம்மக்கிட்டே லக்கேஜ் இருக்கும். ஸோ நமக்கு நிறைய ஷாப்பிங் பண்ண முடியாது. அப்புறம் நிறைய குக்கீஸ், நிறைய இயர்ரிங்ஸ், நிறைய இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் ரேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. மலை பூண்டு, அப்புறம் அங்கே விளையிற அந்த செரிஸ், அவகேடோ, அங்கே நமக்கு கிடைக்கிற சூப்பரான ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துச்சு. இதையெல்லாம் யாரும் தூக்கிட்டு வருவா அப்படிங்கிறனால ஃப்ரூட்ஸ் வாங்கலை. பட் கேரட் வாங்கி சாப்பிட்டோம். ஃப்ரெஷ்ஷான கேரட்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. நிறைய கிளிப்ஸு, கலரான வளையல். அப்படியே சூசைட் பாயிண்ட்டை பார்க்க போகும்போது அப்படி கலர்ஃபுல்லாக இருந்து மலை பிரதேசங்களில் கிடைக்கிற டீ பவுடர், அப்புறம் நிறைய எண்ணெய், யூகாலிப்டஸ் ஆயில், இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப ஆர்வமாக வாங்குவோம். அப்புறம் செகண்ட் டைம்லாம் போகிறப்ப அப்படியே பார்த்துட்டே போவோம். பட் மூட்டு வலிக்குள்ள எண்ணெய் அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். பசங்க வந்து இந்த கலர் கேண்டியை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. பட் சாக்லேட் வந்து கிலோ 125 வாங்கிக்கிட்டோம். கிலோ 125. சரி வாங்க. புதுசாக கொடைக்கானல் பார்க்க வந்துருந்தோம். ஒருத்தவங்க சூசைட் பாயிண்ட்டை பார்த்துட்டு சொன்னாங்க பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதான் நான் சொன்னேன் மேலேருந்து கீழே உருண்டு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி பஸ் வேன் பிடிச்சிட்டு போகும்போது ஒரு கன்வீனியன்ஸ் என்ன எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லி அடுத்த பாயிண்ட்டே கிளம்பி போயிட்டே இருக்கலாம். சுபாஷே அப்படி கூடுங்க.
இவ்வளோ ஃபன் பண்ணிவிட்டு ஆக்சுவலான அந்த குணா கேவோட பாயிண்ட்டை பார்க்காம போனால் எப்படி, அதனால மொபைல் உள்ளே விழுந்தாலும் எட்டி பார்த்துருவேன். டே சுபாஷ் எங்கே இருக்கடா அப்படின்னு எல்லாரும் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து கொடைக்கானல் க்ரோக்கஸ் வாக். இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட்லேருந்து தான் பார்த்துட்ருக்குறோம். அவ்வளோ அழகாக பண்ணிருமான்னு தெரியல, பட் குட்டியோடு இருக்கிற குரங்கு ரொம்ப அழகாக இருக்குது. கொடைக்கானல் சில்வர் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய குரங்கு பார்த்து. இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் 20 rupees ப்ளஸ் டெலஸ்கோப் வியூ பார்க்கணுன்னா 10 rupees. சூப்பராக இருக்குது. சம்மர் அப்படின்னாலே நம்ம ஊரில் பிளான் பண்ணுற வெக்கேஷன் வந்து ஊட்டி அல்லனா கொடைக்கானல் தான். ஸோ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் சம்மருக்கு எங்கே போவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். விடையெல்லாம் சூப்பராக இருக்கு.